ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஷெஃப் சதீஷ். நம்ம இன்றைக்கி என்ன ரெடி பண்ண போகிறோன்றது பார்த்திங்கன்னா சிக்கன் ராப். அதை எப்படி ரெடி பண்ண போகிறோம், அதோட ரெசிபீஸ் என்னன்றது வீடியோவில் வந்து பாருங்கள். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேபேஜ், கேரட், கேப்சிகம் மூணுமே ஒரு 10 ml ஆயிலில் நல்லா சூட் பண்ணி எடுக்கிறோம். இதை நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண வேணாம், ஜஸ்ட் ஆஃப் பாயில் பண்ணி எடுத்தால் போதும். நெக்ஸ்ட்டு டொமேட்டோ சாஸ் ஊற்றுறோம், ரெட் சில்லி சாஸ், பெப்பர், சோயா சாஸ் அண்டு க்ரீன் சில்லி சாஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போன்லெஸ் பாயில் சிக்கனை ஆட் பண்ணுறோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு ரேப்போட பேஸில் மயோனைஸ் ஆட் பண்ணுறோம். அந்த பேஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். அண்டு நம்ம சிக்கன் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதை ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டு அதை ரேப் பண்ணுறோம். நல்லா ரேப் பண்ணி எடுத்துட்டு 2 பீஸாக ஸ்லைஸ் பண்ணுறோம். 2 பீஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துடுறோம். நெக்ஸ்ட்டு அதை அப்படியே நம்ம ப்ளேஸ் பண்ணிடுறோம். ஃபினிஷிங்க்கு கார்னிஷ் பண்ணுறோம். அவ்வளோதான் மக்களே, நம்மளோட சிக்கன் ராப் ரெடி. இதை பற்றியான எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.